Bonjour மக்கள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். இன்னைக்கு வந்து volcano பார்க்க போறோமா. சோ வாங்க கூட்டி போறேன். On y va. Attendre à Saint-Tron போறதுக்கு வந்து ஒரு 1:30 yes 1h30 மேக்ஸிமம் வந்து நார்மலா போனா இங்க தான் பாத்துக்கோங்க. ரோடே எப்படி இருக்குன்னு பாத்துக்கோங்க அப்படியே. இதெல்லாம் பாத்தீங்கன்னா black கலர்ல என்ன இருக்குன்னு கேக்குறீங்க. एक्चुअली அதோட லாவாவோட இதுதான். ஓகே गाइस நம்ம வந்துட்டோம். இங்க தான் வந்து एक्चुअली மூணு ஸ்பாட் இருக்கு இதே மாதிரி. இது வந்து மூணாவது. அதுக்கு அப்புறமா தான் செயின்ட் ஹால்ஸ் வருது. ஸோ அதுலயே ரோட்ல வந்து இதோட இங்க தான் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணி இங்கே கொஞ்சம் பார்க்கிங் பண்ணிட்டு நம்ம வந்து நான் உங்களுக்கு க்ளோஸ் அப்ல காமிக்கிறேன். இங்க தான் வந்து அங்கே தான் volcano இருக்குது. அங்கேருந்து வந்து அப்படியே கீழே இறங்கி ஆக்சுவலி ரோடை தாண்டி கடை கிட்ட போயிடும். ஸோ அதனால் வந்து சில டைமில் வந்து வகை பண்ணிடுவாங்க ரோடை. அப்புறம் வந்து ரோட்டை புதுசாக திருப்பி இது பண்ணிவிட்டு அந்த லாவாலாம் எடுத்து கல் உடச்சி வந்து டைட்டாக எடுத்துகிட்டு வந்து அந்த சைடில் ஃபுல்லாக போட்டுட்டாங்க. ஸோ அதுதான் வந்துட்டோம் பாருங்க. இதுதான் volcano. அங்கேருந்து volcanoலேருந்து அப்படியே வந்து ஃபுல்லாக இது ஃபுல்லாகவே இதோ பாருங்க. அதோட இதுதான் அதோட லாவாவோட இது கல் தான் எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது பாருங்கள். இதுதான் இது ஃபுல்லாகவே வந்து லாவா அப்படியே இறங்கி ரோட்டில் இறங்கி அப்படியே வந்து கடலுக்கு போயிடும் அப்படியே பாருங்க ஃபுல்லாக. இல்லைன்னா சம்டைம்ஸ் வந்து பகையாக போட்டுட்டு இதுமாதிரி ரோடு போகக்கூடாது. இதுக்குலாம் வந்து ஃபுல்லாக லாவ் வந்து இறங்கி போகுது. கிட்ட வந்து போக முடியாது. ஆனால் தூரத்துலேருந்து பார்த்துப்போம். ஸோ வாங்க போகலாம். அப்படியே நம்ம மேலே ஏறி போகலாம். ஐயோ இந்த வழியில் நான் போகிறதா ஜம்ப் பண்ணி போவா. நிறைய பேர் வந்திருக்காங்க. இதெல்லாம் லாவா மாதிரியே இல்லை பார்க்கறதுக்கு. நல்ல வேலை நம்ம ஷூ போட்டுன்னு வந்திருக்கோம். இல்லைன்னா இதாக இருக்கும். அது இருக்கு பாருங்க. தெரியுதா உங்களுக்கு? எனக்கு லைட்டாக தெரியுது பாருங்க கேஸ். ஆக்சுவலி இப்படி தான் இருக்குது. ஒரே ஃபுல்லாக வந்து ஒரே கல் ஃபுல்லாக ரொம்ப கீழே வந்தால் கூட வலிக்கும் போல். நல்ல வேலை நம்ம ஷூ போட்டிருக்கோம். அந்த இதுதான் ரோடு. ஆக்சுவலி இந்த ரோடெலாம் தான் வந்து அப்படியே வந்து அங்கே இருந்து நான் உங்களுக்கு ஜூம் காமிக்கிறேன். ஆக்சுவலி இங்கேருந்து தான் வந்து அந்த லாவா அப்படியே உங்களுக்கு அந்த பிளாக் கலர் கார்னர் தெரியுதா அப்படியே ஃபுல்லாக வந்து இறங்கி ரோட்டை தாண்டி அப்படியே வந்து கடல்கிட்ட போயிடுது. அங்கே ஃபுல்லாக மோஸ்ட்லி வந்து 3 ஸ்பாட் இதேமாரி இருக்குது ரோடாக. ஆக்சுவலி 3 வாட்டி இது இங்கே ஒன்று கொஞ்சம் தூரம் போனால் இன்னும் 1 hour லாங் டிஸ்டன்ஸ் போனோன்னா வந்து இன்னும் இதே மாதிரி தான் இருக்குது. ஃபுல்லாக லாங் டிஸ்டன்ஸ் ஃபுல்லாக பாருங்கள். அங்கேருந்து நம்மளுக்கு எரிமலை வந்து புகைலாம் எங்கேருந்து வருதுன்னு பார்த்தீங்கன்னா வந்து அதோட க்ளவுட்ஸில் இல்லை, பட் இது அங்கேருந்து தான் வருது. ஸோ பிளாக்ல தெரியுது ஃபுல்லாக volcanoவோட இது தான். நிறைய பேர் வந்து இங்கே வந்து பார்த்துட்டு போகிறாங்க. கிட்ட வர முடியுமா போக முடியுமா பார்க்க முடியுமான்னு. பட் அப்படிலாம் இல்லை. லைட்டில் வந்து ரொம்ப இதாச்சுன்னா கூட வந்து பார்க்கலாம். பட் டிஸ்டன்ஸ் பார்த்து ஜாக்கிரதையாக இருக்கணும்.
actually நான் கீழே வந்துருப்பேன். J'ai failli mourir là, je vais me faire m'écraser. Je suis essoufflée. Actually, அவ்வளோனா ரொம்ப ரெம்பிதான் இருக்கு. மலை மாதிரி ஏறுது. ஸோ இதுதான் ஆக்சுவலி ரொம்பலாம் லைட்டாக குளிருது. லைட் ஸ்டார்டிங் இங்கே மேலே கொஞ்சம் லைட்டாக போனாலே வந்து கொஞ்சம் லைட்டாக குளிருது. ஸோ இங்கே வந்து பார்த்தா ஸோ அதான் சொன்னேன். Parce que je voulais faire le reels là, tu vois. En fait, c'est la chanson que je t'aime. கருப்பாயி தொட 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 மாட்டேன், தொட்டா நானும் விட மாட்டேன். இப்போ வந்து நம்ம வல்கோ முடிச்சுட்டு வந்திருக்கோம். நம்ம இங்கே வந்து 11 de cascade Saint-Troisன்னு சொல்லிட்டு வந்திருக்கோம். இப்போது இங்கே இப்போ வந்தீங்கன்னா கொஞ்சம் ஏர் தி பிக்னிக் சொல்லிட்டு வந்திருக்கோம். நிறையா கஸ்காது போட்டிங்லாம் இருக்குது, வந்து பார்க்கலாம். வாங்க போகலாம், பார்க்கலாம். என்ட்ரி இது தான் பாருங்கள். இங்கேருந்து இப்போது நம்ம செட் ஆகும். ஆக்சுவலி வந்துட்டோம் 11 de cascade சொல்லிட்டு. இப்போ வந்து அங்கே ஒரு கஸ்காது இருக்குது, அது போய் நம்ம பார்க்க போகிறோம். ஓகேவா, வாங்க போகலாம். ஓகே காய்ஸ், இப்போ வந்து இங்கே சின்ன ரெஸ்டாரண்ட்ஸ் பார்லாம் இருக்குது. இங்கே வந்து எல்லாம் பார்க்கிங் இதெல்லாம் இருக்குதுன்னு சும்மா ஏர் தி பிக்னிக் சொல்லிட்டு இங்கே வர்றதுக்கு. ஆக்சுவலி நம்ம அப்படியே போட்லாம் இங்கே இருக்குது பாருங்கள். நம்ம பிளாஷில் இருக்கும்போது போட் இருக்குல்ல, கடலில் இருக்குது பாருங்கள். ஆக்சுவலி இப்போ கூட வந்து போட்லேருந்து அந்த இதெல்லாம் எடுத்துன்னு வராங்க. கொஞ்சம் சுற்றிட்டு லைட்டாக பே பண்ணி கூட வந்து ஃபிஷ் எடுத்துன்னு வராங்க. ஓ மை காட், ஃபிஷ் எடுத்துன்னு வரேன், செம்ம. வா சூப்பர். வந்து இதில் காரில் வைக்க போகிறாங்கன்னு நினைக்கிறேன். எஸ், சூப்பராக இருக்கு. என் பக்கத்தில் அழகாக இருக்குது பாருங்கள். வாஹூ, சூப்பராக இருக்குது. ப்ரைஸ் வந்து ஒரு 15-16 கிலோ 16-15 கிலோக்கு இது இருக்கும். வா, ஓகே காய்ஸ், ஃபுல்லாக பிக்னிக் இது தான் இருக்கு இடம். ஸோ வந்து ஃபுல்லாக பிக்னிக்கு. இங்கே டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு சம்திங் வந்து வரலாம். கொஞ்சம் ஹேர் ஃப்ரீ ஹேர் வந்து இங்கே வந்து சும்மா தண்ணி கூட நல்லா இருக்குல்ல.
இங்கே தான் இடம் பிக்னிக் பண்ணுறது இடம் வந்து இங்கே வந்து உட்காந்து பிக்னிக் சாப்பிட்றது எல்லாமே வந்து பண்ணலாம். மரம்லாம் அழகாக இருக்குது பாருங்க மேலெல்லாம். ஓகே கைஸ், நம்ம வந்து உங்களுக்கு காமிச்சிருக்கேன் கஸ்காதி சாண்ட் ஃபால்ஸை வந்து சான் ஃபிலிப் கூட நம்ம காட்டிருந்தோம் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பொல்கோ சைடில். அதுவும் முடிச்சா லத்தூசான்னு சொல்லிட்டு இங்கே ஒரு பெரிய நாள் ஆக்சுவலி லீவ் இன்னைக்கு மட்டும் ஸ்பெஷல் 1 நவம்பர்னு சொல்லிட்டு. அதனால் வந்து உங்களுக்காக வந்து வீடியோ போடணும் எடுக்கணும்னு சொல்லிட்டு நான் வந்து ஸோ அதனால் இன்றைக்கி வந்து ஸ்பெஷலாக சரி இன்றைக்கி லீவ் ஆச்சு வீட்டில் இருக்கலாம் ரெஸ்ட் எடுக்கலாம்லாம் இல்லை, சரி நமக்காக நம்ம மக்களுக்கு வந்து நம்ம வீடியோ எடுக்காக வந்து நான் இங்கே வந்து உங்களுக்காக வீடியோ எடுத்திருக்கேன். ஸோ பிடிச்சினா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ ஸோ மச் அண்ட் பாய் மக்களே. ஓகே கைஸ், ஆக்சுவலி என்ன சொல்ல வந்தேன் ஸ்மால் திங்ஸ் வந்துட்டேன். ஆக்சுவலி என்னோடய ஹேர் பற்றி சொல்லணுன்னா என் ஹேர் ஃபுல்லாக ஆக்சுவலி இன்னும் பெருசாக இருந்துச்சு. பட் திருப்பதிக்கு போயிட்டு வேணுதலுக்காக வந்து பாஸ் ஆகணும்னு சொல்லிட்டு பாதி முடியை கட் பண்ணிட்டேன். ஸோ அதனால் வந்து இன்னும் பாதி தான் இருக்குது. ஸோ அதனால் வேணுற சொல்லிட்டு நான் உங்களுக்கு என்ன ப்ராடக்ட்ஸ் ஃபார் மை ஹேர் என்ன போடுறேன்னு சொல்லிட்டு எப்படி வளருது அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். சில்கோ ஷோ வந்துருச்சு வயலட் ஃபர்ஸ்ட்லேருந்து எடுப்போம்.